வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த சேனல் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் மட்டும் கிடையாது, ஸ்கின்னுக்கு, நெய்க்கு, லிப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அது நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ நான் சொல்ல போகிற ஆயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆல்மண்ட் ஆயில் தான். ஸோ நான் வந்துட்டு 2 பேருக்கு சொல்லியிருந்தேன் எங்கள் வீட்டில் ஆல்மண்ட் ஆயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் அம்மா கிட்டே இது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட. ஸோ அவங்க 2 பேரும் 2 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆல்மண்ட் ஆயில் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் யூஸ் பண்ணுறது எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டாபர் பார்த்தீங்கன்னா அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அது வரணும்னு பார்த்தா 2 பேரும் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு இருந்தாங்க. ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் கேரோட ட்ரை ஃப்ரூட் ஆயில். இதில் வந்துட்டு விட்டமின் இ அண்ட் விட்டமின் B5 இருக்குது. இது நான் ஸ்டிக்கி. இந்த ஹேர் ஆயில் வாங்கியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆல்மண்ட் ஆயில் 6+ விட்டமின் இ. இந்த 2 ஆல்மண்ட் ஆயிலும் வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கான ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கான பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கின்னுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு டீப்பாக கிளென்ஸ் பண்ணும், க்ளீன் பண்ணும், சாஃப்டாக வச்சுக்கோம் ஸ்கின்னை. ட்ரை ஸ்கின்னாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகாஸ் ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்களுக்கு ஸ்கின் ரொம்ப ட்ரையாக ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறது நல்லா எலாஸ்டிசிட்டியாக ரொம்ப சாஃப்டாக சப்புலாக ரொம்ப அழகாக ரொம்ப ஷைனிங்காக க்ளோவிங்காக இருக்கும். ஸோ ட்ரை ஸ்கின் பீப்புள்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இன்னொன்று என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஏஜிங் நடக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஸ்கின்ல வந்துட்டு ஏஜிங் தெரியுது, ரிங்கிள்ஸ் இருக்குது, டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது, அப்படிலாம் வந்து ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நம்ம இந்த ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் வந்துட்டு ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக வந்து ரெடியூஸ் பண்ணோம். நம்ம எவ்வளோ ஏஜ் ஆனாலும் கொஞ்சம் யங் ஏஜ் மாதிரி காட்டும். பிகாஸ் இதில் இருக்கிற இந்த நரிஷ்மெண்ட்டான பொருளை வந்துட்டு ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சர் லாக் பண்ணி வச்சுக்கோம். ஸோ அதனால நம்ம ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால ரொம்ப மாய்ஸ்சரைசர் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின் வந்து ரிங்கிள்ஸ் வராது, டார்க் சர்க்கிள்ஸ் வராது, அண்ட் தென் வந்து ஸ்கார்ஸ், பிளெமிஷஸ் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் தென் நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல இருக்கிற டேனை வந்து இது ரெடியூஸ் பண்ணும். அண்ட் தென் வந்து இது வந்து மேக்கப் ரிமூவராகவும் யூஸ் பண்ணலாம். அண்ட் தென் இதில் வந்து டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நியூ செல்ஸை வந்து இதை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அதனால் ஸ்கின் வந்து லைட்னிங்காக, பிரைட்னிங்காக, ஒயிட்னிங்காக கூட ஆகும் சில பேருக்கு. பட் நிறைய பேருக்கு அப்படி ஆயிருக்கு. அதுக்கு ரொம்ப வெள்ளையாகும்னா வெள்ளையெல்லாம் ஆகாது, லைட்டாக ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணும், அவ்வளோதான். ரொம்ப ஸ்கின் வந்து மாய்ஸ்சர் லாக் பண்ணி வச்சுக்கிறதுனால நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப எப்பயுமே வந்து ஒரு ஈரத்தன்மை இருக்க மாதிரி இருக்கும் ஸ்கின்ல. அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை ஸ்கின் பீப்புள்ஸ் வந்து நைட்டு வந்து லைட்டாக எடுத்து மசாஜ் பண்ணிட்டு தூங்குங்க. மார்னிங் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், ஸ்கின் ரொம்ப சூப்பராக இருக்கிறது டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஹேருக்கு போயிடலாம். ஹேருக்குன்னா பிளென்டி ஆஃப் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நான் அதை வந்து சில பெனிஃபிட்ஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ ட்ரை ஸ்கேல்ப் இன்ஃப்ளமேஷன், ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணும்போது அதெல்லாம் கிளியர் ஆகிடும். அண்ட் தென் வந்து ஹேர் ஃபாலிகல்ஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹேர் வளர எடுத்து வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி சாஃப்டன் பண்ணி நல்லா திக்காக வளர செய்யும். திக்காக, ஸ்ட்ராங்காக, லாங்காக, ஷைனியாக அப்படி வளர செய்யும். அண்ட் தென் வந்து இது வந்துட்டு நம்மளுக்கு வந்து டேண்ட்ரஃப் வருது, ஸ்பிட்டன்ஸ் வருது, எல்லாமே ஸ்ட்ரெஸ்னால வருது. இது வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணும்போது இந்த ஸ்ட்ரெஸ்லாம் ரெடியூஸ் பண்ணி நம்ம ஹேர் க்ரோத் இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்பிட்டன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் வந்து ஜஸ்ட் ஸ்பிட்டன்ஸ் இருந்துகிட்டே நீங்கள் வந்து ஆயில் யூஸ் பண்ணீங்க போயிடுச்சு அப்படின்னா போகாது. நீங்கள் வந்து ஸ்பிட்டன்ஸை கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலராக இதை அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து ஸ்பிட்டன்ஸ் வந்து நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கலாம், ஸ்பிட்டன்ஸ் வராமல் இருக்கிறத. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இது இம்பார்ட்டன்ட் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இது வந்து சன் டேமேஜை கண்ட்ரோல் பண்ணும், ஹேரில் இருக்க சன் டேமேஜை வந்து சரி பண்ணும். அண்ட் தென் வந்து இது வந்து SPF5 இருக்குது. நேச்சுரலாகவே ஆல்மண்ட் ஆயில் அண்ட் விட்டமின் இல வந்து SPF5 இருக்குது. ஸோ அதனால் சன் பர்ன்ஸ், சன் ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு அதிகமாக தரும் இந்த ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால. அதுக்கு நான் அந்த ஆயில் வச்சுட்டு நீங்கள் வெளில போங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் வந்துட்டு வெளில போயிருந்தீங்க, உங்கள் ஹேரில் டேமேஜாக இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது கண்ட்ரோல் ஆகும்னு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஹேருக்கு வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் தென் வந்து ஸ்கேல்ப் இன்ஃப்ளமேஷன் சொல்ல பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து தடுக்கும். அண்ட் தென் மாய்ஸ்சர் லாக் பண்ணி ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும், ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணும். அண்ட் வந்து ஃபாஸ்ட் ஹேர் க்ரோத், லாங் ஹேர் க்ரோத்தை வந்து இது இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் தென் வந்து நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இன்டேக் பண்ணும்போது நம்ம ஆயில் என்ன சொல்லுங்கள் ஆல்மண்ட்ஸை நீங்கள் இன்டேக் பண்ணும்போது உங்களுக்கு இம்யூன் பவர் அதிகமாகும், மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். அண்ட் தென் பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் தென் உங்கள் ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்டாக, சப்புலாக, க்ளீனாக, அழகாக வச்சுக்கும். அண்ட் ஹேர் வந்து லாங்காக வளரும் பிகாஸ் இதில் பேட்டரி இருக்கிறதுனால. அதனால் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். அண்ட் தென் நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்லாம் சொல்லிட்டேன். இப்போது நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த ரிவ்யூ சொல்லிடுறேன், இந்த 2 ஆயிலுக்கான ரிவ்யூ. நான் உங்களுக்கு ஒரு லாஸ்ட்டில் வந்து ஒரு டிப்ஸ் வச்சுருக்கேன் இந்த ஆல்மண்ட் ஆயில் வச்சு. அதை கண்டிப்பாக நீங்கள் அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஸோ நான் இங்கே வந்து 2 ஆயில் வச்சுருக்கேன், 2 ஆயில் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த ஆயிலில் பார்த்தீங்கன்னா விட்டமின் B5 இருக்குது அண்ட் விட்டமின் இ இருக்குது. விட்டமின் B5 அண்ட் விட்டமின் இ இருக்கிறதுனால
எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் நமக்கு. பிகாஸ் நமக்கு வந்து நட்ஸ்னாலே நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அது நம்ம ஹேருக்கு சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப நல்லது. பிகாஸ் நட்ஸ் வந்து நிறைய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கும். அண்ட் தென் வந்துட்டு மெக்னீஷியம், அயன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம ஹேருக்கு வந்து நல்ல ஹேர் growth ப்ரமோட் பண்ணும். ஸோ நான் ஸ்டிக்கின்றதுனால உங்கள் கையில் குழ நிற்காது. பட் ஆனால் டாம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து கொஞ்சம் லைட்டாக குழ இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஹேரை ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கணும் அந்த ஆயிலை. இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது என்ன தோணுச்சுன்னா நான் ஸ்டிக்கியாக இருக்குது, நல்லாவும் பெனிஃபிட்டாக இருக்குன்னு தோணுச்சு. ஸோ இந்த ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணேன். இன்னும் என்ன ஆயில் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பஜாஜோட ஆல்மண்ட் ஆயில் இந்த 6+ இருக்குது. ஸோ இதையும் அதையும் ரெண்டுமே கம்பேர் பண்ணும்போது எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ நான் இதை எது ரிவ்யூ பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் இதான் சொல்ல முடியும். பிகாஸ் நீங்கள் ஆல்மண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ஆயில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் ஆயிலை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக ரொம்ப சூப்பராக ஹேர் ரொம்ப லாங்காக க்ரோத்தாக வளரும். ஸோ இந்த ரிவ்யூ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் தென் நான் லாஸ்ட்டாக டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா. என்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரை ஹேராக இருக்கீங்க, உங்கள் ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது, ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து வாட்டர் ப்ளஸ் ஆல்மண்ட் ஆயில் வந்து ஸ்ப்ரே போட்டில் போட்டு நல்லா குளிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தோடனே அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா கோம் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர் வந்து லைட்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரியே உங்களுக்கு தோணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அண்ட் தென் வந்து ரொம்ப பறக்காது, சிக் இருக்காது. ஸோ இதான் அந்த டிப்ஸ். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ணுவேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு கண்டிப்பாக நமக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட்மே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வேறு யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட வீடியோஸ் உங்களுக்கு தெரிய வந்துகிட்டே இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.